வணக்கம், வெல்கம் டு ரம்யாஸ் டேஸ்டி ட்ரீட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கஷாயம் போடுறதுக்கு எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு பொடி பண்ணி வச்சுக்கலான்னு. அதுக்கு தேவையான பொருள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு எப்போல்லாம் தொண்டை வலி இல்லை லைட்டாக கோல்டு வர மாதிரி இருக்குது இல்லை ஃபீவரிஷாக இருக்குது அந்த மாதிரி டைமில் இந்த பொடியை தண்ணியில் கொதிக்க விட்டு நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு கொதித்ததும் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அதில் பனக்கல்கண்டோ கருப்பட்டி ஏதாவது போட்டு சூடாக குடிச்சிட்டா தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இந்த மாதிரி கோல்டு ஃபீவர் இருக்கும்போது ஒரு 2 to 3 டைம்ஸ் இதை குடித்தா நல்ல ரிலீஃப் கிடைக்கும் உடனே. அதுக்கு எப்படி பொடி பண்ணலான்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: தனியா 3 ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 ஏலக்காய், 8 கிராம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் இது எல்லாத்தையும் லேசாக வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க, எந்த சாமானும் கருகி போகக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜீரகத்தை ஆட் பண்ணுறேன். இந்த சூட்லேயே ஒரே ஒரு பெரட்டிட்டு இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இதை தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருவோம். இது நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு கோர்ஸாக பொடி பண்ணணும். நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த சாமான்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு கோர்ஸாக பொடி பண்ணியிருக்கேன். இப்போ இதோட சுக்கு பொடியும் ஆட் பண்ணி ஒரு சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோர்ஸாக தான் பொடி பண்ணியிருக்கேன். இவ்வளோ கோர்ஸாக இருக்குது. நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை ஒரு 3 மாதம் வரைக்கும் வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். ரொம்ப நாள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலாவோட ஃப்ளேவர் போயிடுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கோங்க. இது ஒரு 3 மாதம் வரைக்கும் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹோம்மேட் கஷாய பவுடர் ரெடி. நம்ம பண்ணி வச்சுருக்க கஷாய பொடியை வச்சு எப்படி கஷாயம் பண்ணலான்னு பார்ப்போம். நான் இதில் 2 கப் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இதில் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கருப்பட்டி இல்லை பனக்கல்கண்டு நாட்டு சக்கரை ஏதாவது போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பட்டி போட்டிருக்கேன். அதோட 1.5 ஸ்பூன் நம்ம பண்ணி வச்சுருக்க கஷாய பொடி போட்டிருக்கேன். இதை அடுப்பில் வச்சு கொதிக்க விடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நான் 2 கப் தண்ணி வச்சுருக்கேன். அது 1 கப் ஆற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுவோம். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி அப்படியே குடிக்க வேண்டியதுதான். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு பாதி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி இந்த கிளாஸில் ஃபில்டர் பண்ணதை சர்விங் கிளாஸில் மாற்றிடுறேன். நம்மளோட கஷாயம் ரெடி. இதை நல்லா சூடாக குடித்தா தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். நல்லா கோல்டு, காஃப், த்ரோட் பெயின் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா சூடாக குடித்தோன்னா சீக்கிரம் க்யூர் ஆகிடும். இதை ஒரு 2 to 3 டைம்ஸ் கூட ஒரு நாளைக்கு குடிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.